Laska emo Ast liebe Ahava bolinga cinta cinta Ishq meele Love ishta prema pyara ஒரு காதல் வந்த மேலே. வணக்கம், நான் மதன் கார்கி. கீழ்பாக் மெடிக்கல் காலேஜோட பிரதர்ஷனா இந்த 28ஆம் தேதியிலிருந்து 30 வரைக்கும் நடக்குது. 29ஆம் தேதி நான் என்னோட டீம் ஃபுல்லாக உங்கள் எல்லாரையும் சந்திக்க வரோம். துபாலுவோட இன்ட்ரெஸ்டிங்கான கான்டெஸ்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு இருக்குது. என்னோட சாங்ஸ் பற்றி பேசுகிறதுக்கு, உங்களோட பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு நான் அங்கே இருக்கேன். இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோக்ராம்ஸ் எல்லாமே இருக்குது. பார்ட்டிசிபேட் பண்ணுங்கள், வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான காலேஜ் ஃபெஸ்டிவல்ஸ் தான் வந்து நம்ம இன்னும் ஈரமாக வச்சுக்கிட்டு இருக்கோம். எப்பவுமே ஃபுல்லாக ட்ரையாக படிச்சுக்கிட்டு டெக்ஸ்ட் புக்ஸ் கூடயே எப்போ பாரு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறத விட இது மாதிரி வருஷத்துக்கு ஒரு வாட்டியோ 2 வாட்டியோ நடக்கிற இந்த கல்ச்சுரல் ஈவெண்ட்ஸ் வந்து நமக்கு அந்த மெமரிஸ் தான் நம்ம கூட ரொம்ப நாளைக்கு இருக்க போகுது. அந்த மெமரிஸை இன்னும் ரிச் ஆக்கிறதுக்கு இந்த ப்ரோக்ராம் போகணும். தேங்க்யூ. இரும்பிலே ஒரு இருதயம் உழைக்குதோ, முதல் முறை காதல் அழைக்குதோ. இரும்பிலே ஒரு இருதயம் உழைக்குதோ, முதல் முறை